ஓகே, சரி. இப்போ நம்ம go to the session. Okay. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி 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 ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யாம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையா. பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்யோத்தம ஸ்லோகே பக்தே பவதி நைஸ்திகே. பக்திர்பவதி நைஸ்திகே. இத படிச்சிட்டோம்ல, தேர்ட் ஸ்லோகம் படிச்சாச்சு இல்லையா? சொல்லணும். மூணாவதுக்கு விளக்கம் சொல்லணும் மத்தாஜி. ஓகே, இப்ப நாலாவது படிங்கோ. பிரேம மாதாஜி நீங்களே படிங்கோ. ருத்விஜ ஊஷுஹு அர்ஹசி முஹுர் அர்ஹத்மார் அஹனம் அஸ்மாகம் அனுபதானம் நமோ இதி ஏதாவத் சத் உபசிதம் கோ ஹர்ஹதீம் புமான் பிரகிருதி குணவெதிகாரமதேத் அனீஷ் ஈஸ்வரஸ்ய பரஸ்ய பிரகிருதி புருஷயோர் அர்வாக் தனாரி நாம ரூபா கிருதிவி ரூப நிரூபணம் சகல ஜனனி காய விருஜின சிவதம பிரவர குணகணைக தேச கணாத் ருதே. வாசிக்க மாதாஜி. ருத்விஜ ஊசுகு அர்கசி முகிர் அர்கதிமர் கணம் அஸ்மாகம் அனுபதானம் நமோ இதி ஏதாவத் சத் உஷிச்சித்தம் கோர்ஹதி பூமான் பிராகிருதி குணவியதிர மதிர் அனிஷ் ஈஸ்வரஸ்ய பரஸ்ய பராக்கிருதி புருஷயோர் அர்வாக்தனாரி நாம ரூபா கிருதிபிஹி ரூப நிரூபணம் சகல ஜனனிகாய விருஜின சிவத்ம பரவர குணகணக்க ஷேக தேச கணாத்ருதே. ருத்விஜி ஊசுகு புரோகிதர்கள் கூறினர், அர்ஹசி அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்வீராக. முகு மீண்டும் அர்ஹத்தமக ஓ மேன்மை மிக்கவரே, வணக்கத்திற்குரியவர். அர்ஹணம் பிரார்த்தனையில் அர்ப்பணிப்பு. அஸ்மாகம் எமது அனுதாபம். உமது தொண்டர்கள். நமக மரியாதைக்குரிய வந்தனங்கள். இது இவ்வாறு. ஏதாவத் இதுவரை சத் மேன்மை மிக்கவர்கள். உபசிதம் உபதேசிக்கப்பட்டு. கக என்ன அர்ஹதி திறனுடைய செய்வதற்கு. பூமான் மனிதன். பிரகிருதி இயற்கையின். குணங்களின் வியதிகார மாற்றங்களில் மதி அவர்கள் மனம் ஆழ்ந்திருந்தது. அனிஷ் திறமையற்ற. பிரகிருதி புருஷயோ ஜட இயற்கை முக்குணங்களின் எல்லை. அர்வாக்தனாபி அதுவரை அதனால் எட்ட முடியாது, அல்லது அவை இப்பௌதிக உலகை சார்ந்தவை. நாம ரூப ஆக்ருதிபிகி நாமம் ரூபம் குணங்களினால். ரூப எமது இயற்கை அல்லது நிலையினால். நிரூபணம் உறுதிப்படுத்துதல் உணர்தல். சகல எல்லாம் ஜனநிகாய மனித இனத்தில். வர்ஜின பாவச் செயல்கள். நிர்சன அது நீக்குகிறது. ஜீவ தம மிகவும் மங்களகரமான
பிரபவா பிரவருத்தியான குணகண உன்னத குணங்களின் ஏகதேச ஒரு பகுதி கதனாத் சொல்லினால் ருதே தவிர. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பகவானுக்கு தங்கள் பிரார்த்தனைகளை புரோகிதர்கள் கூறினர். மிகுந்த வணக்கத்திற்குரியவரே, யாம் உமது தொண்டர்கள், நீர் நிறைவுற்றவர் ஆதலினால் உமது அளவற்ற கருணையினால் உமது நித்திய தொண்டர்களான எம் சிறிய சேவையினை ஏற்றுக்கொள்வீராக. உமது உன்னத வடிவத்தினை உண்மையில் நாங்கள் அறிந்தோமில்லை. ஆயினும் வேத உபதேசங்கள் ஆச்சாரியார்களின் அறிவுரைகளுக்கு ஏற்ப நாங்கள் மீண்டும் மீண்டும் உமக்கு எமது ஆழ்ந்த வணக்கங்களை செலுத்துகிறோம். உலகில் உயிர்கள் மிகுந்த பற்றுடையவர்களாக இல்லை, ஆனால் நீரோ மனித சிந்தனைகளுக்கெல்லாம் கடந்தவராக இருக்கிறீர். உமது நாம ரூப குணங்கள் எல்லாம் உன்னதமானவை என்பதோடு அனுபவ அறிவிற்கு அப்பாற்பட்டவை ஆகும். உண்மையில் உம்மை உணர யாரே வல்லவர்? உலகில் உள்ள எங்களால் பௌதீக நாமங்களையும் வடிவங்களையும் மட்டுமே உணர முடியும். போன்ற உன்னதமானவருக்கு எங்களது ஆழ்ந்த வந்தனங்களையும் வழிபாடுகளையும் அர்ப்பணிப்பதை தவிர வேறெந்த ஆற்றலும் எங்களிடம் கிடையாது. உமது மங்களகரமான உயர்ந்த குணங்களை பேசுவதனால் மனித குலத்தின் பாவங்கள் எல்லாம் மறைகிறது. இதுவே எங்களுக்கு மிகுந்த புண்ணிய செயலாகும். எங்களால் உமது இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிலையினை ஒரு பகுதியினை மட்டுமே அறிய முடிகிறது. பொருளுரை. உலகியல் உணர்வினால் முழு முதற் கடவுளால் அறிய முடியாது. அருவவாதியான சங்கராச்சாரியார் கூறுகிறார், நாராயண பரோ வியக்தாத், அதாவது முழு முதற் கடவுளை நாராயணர் மானுடர் கருத்திற்கு அப்பாற்பட்டவர் என்பது இதன் பொருள். முழு முதற் கடவுளின் தோற்றத்தையும் பண்புகளையும் நம்மால் ஊகிக்க முடியாது. வேத இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டிருக்கும் பகவானின் உருவம் மற்றும் செயல்களை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்ம சம்ஹிதை பின்வருமாறு கூறுகிறது: சிந்தாமணி பிரகரசஸ்ம சுகல்ப விருட்ச லட்சாவிரதேஷு சுரபீர விபாலயந்தம் லக்ஷ்மி சகஸ்ரசதசம்பிரம சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தம்மகம் பஜாமி. ஆதியான ஆதி பகவானும் உயர்குலத்தின் தந்தையும் பசுக்களை காப்பவரும் தமது விருப்பங்களை நிறைவேற்றுபவரும் ஆன்மீக வைரங்களினால் கட்டப்பட்டு கற்பக விருட்சங்கள் சுற்றிலும் நிற்கும் உலகில் இருப்பவரும் கோடிக்கணக்கான லட்சுமி தேவிகளால் பயபக்தியுடன் தொண்டு செய்பவருமான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். அவரது உருவம், இயல்புகள் ஆகியன பற்றி வேத இலக்கியங்கள் படிப்பதினாலும் பிரம்மதேவன், நாரத முனிவர், சுகதேவ கோஸ்வாமி போன்ற சிறந்த சான்றோர்களின் விளக்கங்களிலிருந்தும் முழு மெய்ப்பொருளை பற்றி நம்மிடம் சில கருத்துக்கள் இருக்கின்றன. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறுகிறார், அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி பவதி ந பவேத் கிராஹ்யம் இந்திரியைஹி. நமது ஐம்புலன்களினால் நமது ஸ்ரீ கிருஷ்ணரின் நாம ரூபங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது அதனால்தான் பகவானுக்கு அதோட்சஜன் மற்றும் அபக்ராகிருதன் என்றும் பெயர்களும் இருக்கின்றன. இறைவன் தமது புலன்களுக்கு அப்பாற்பட்டவர் என்று இங்கு இவை குறிப்பிடுகின்றன. பக்தர்கள் மீது கொண்ட தமது அளவற்ற கருணையினாலேயே பகவான் நாபி மன்னன் முன்பு தோன்றினார். அதுபோல் பக்தி தொண்டில் நாம் ஈடுபடும் பொழுது இறைவன் நமக்கு வெளிப்படுகிறார். சேவனோ முகேஹி ஜிஹ்வரன் தேவோன்முகீஹி ஜிஹ்வாதௌ ஜிஹ்வரிதல ஸ்வயம் ஏவ ஸ்புரதி அத்தக.
முழுமுதற் கடவுளை இந்த ஒரு வழியில் மட்டுமே அறிய முடியும். இதை தவிர வேறு வழி இல்லை. நாம் உயர் அதிகாரம் பெற்றவர்களிடமிருந்தும் சாத்திரங்களிடமிருந்தும் கேட்பதன் மூலம் அறிகின்ற அவர்கள் கூற்றுக்களின்படி முழுமுதற் கடவுள் அறிதல் வேண்டும். பகவானின் உருவங்களையோ பண்புகளையோ நம்மால் கற்பனை செய்யவோ கற்பிக்கவோ முடியாது, கூறவோ முடியாது. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், கலாவதி மாதாஜி வாசி. பரிஜனானுராக விரசித ஷபல சம்பக்ஷ சம்சப்த சலிலசித கிசலய துளசிகா துர்வாங்குரை அபி சம்பிருதையா சபர்யயா கில பரம பரிதுஷ்யசி. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரிஜானானுராக விரசித சபல சம்சப்த சலில சித்த கிசலய துளசிகா துர்வாங்குரைரபி சம்பிருதயா சபர்யயா கில பரம பரிதுஷ்யசி. பரிஜன உமது தொண்டர்களினால் அனுராக தம்மை மறந்த நிலையில் விரசிட நிறைவேற்றப்படும் சபல நடுங்கும் குரலுடன் சம்சப்த பிரார்த்தனைகளுடன் சலில நீர் சித கிசாய புதிய இலைகளையுடைய மிலார்கள் துளசிகா துளசி இலைகள் தூர்வா அங்குரை புதிதாக வளர்ந்த புற்கள் அபி மேலும் சம்பிருதயா செய்யப்பட்டு சபர்யயா வழிபாட்டினால் கில உண்மையில் பரம புருஷ பகவானே பரிதுஷ்யசி நீர் திருப்தி அடைகின்றீர். மொழிபெயர்ப்பு. ஓ பரமபுருஷ பகவானே, நீர் எல்லாம் நிறைந்தவர் ஆவீர். உமது பக்தர்கள் தம்மை மறந்த நிலையில் நடுங்கும் குரலுடன் துளசி இலை நீர் புதிய இலைகளுடன் கூடிய மிலார்கள் புதிதாக வளர்ந்த புற்கள் போன்றவற்றை கொண்டு உம்மை வழிபடுவதில் நீர் உறுதியாக மகிழ்ந்தீர். பொருளுரை. முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்த ஒருவனுக்கு பெரு நிதியும் கல்வியும் செல்வமும் தேவையில்லை. ஒருவன் அன்பினாலும் மெய்மறந்த நிலையிலும் முற்றிலும் தன்னை இழந்தான் என்றால் அவரிடம் அர்ப்பணிக்க நீரும் மலரும் மட்டும் போதும். கீதையில் பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தயா பிரயச்சதி, அதாவது அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ கனியோ நீரோ எது அளித்தாலும் அதனை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பகவத்கீதை 9.26. முழுமுதற் கடவுளை பக்தி தொண்டினால் மட்டுமே திருப்திப்படுத்த முடியும். அதனால் தான் இங்கு பகவான் பக்தியினால் மட்டுமே திருப்தி அடைவார், வேறு எவற்றினாலும் அன்று என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கௌதமிய தந்திரத்திலிருந்து சுட்டிக்காட்டி ஹரிபக்த விலாசம் குறிப்பிடுகிறது. துளசி தல மாத்திரேன ஜலஸ்ய கலுகேன வா விக்ரீணீதே ஸ்வம் ஆத்மானம் பக்தேப்யோ பக்த வத்சயா. தம் பக்தர்களிடத்தில் மிகவும் அன்புடையவராக விளங்கும் கிருஷ்ண பகவான் கையளவு நீரும் ஒரு துளசி இலையும் ஒரு தொண்டன் அர்ப்பணித்தான் என்றால் அவனுக்கு தன்னையே கொடுத்து விடுவார். பரமபுருஷ பகவான் தம் பக்தன் மீது அளவற்ற கருணை உடையவர் ஆவார். மலரும் நீரும் கொண்டு ஏழை மனிதர்கள் பக்தியுடன் வழிபட்டால் கூட அவர் மிக்க மகிழ்ச்சி அடைவார். பக்தர்கள் மீது அவர் கொண்ட அளவற்ற அன்பே இதற்கு காரணமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புஷ்ப மாதாஜி லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்கோ. அதானாயாபினா பவத இத்யனோடு பராபரயா சமுஷிதம் அர்த்தம் இஹோ பலா பாமஹே. எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதானயாபின பவத யஜ்ஞனோடு பராய சமுசிதம் அர்த்தம் இஹோ பலபாமஹே.
அதனால் அணையா இந்த அபி கூட ந இல்லை பவதக மேன்மை மிக்க உமக்கு இங்ஞையா வேள்விகளை செய்வதனால் உருபார பறையா ஏராளமான பொருட்களை நிரப்புவதனால் சமுசிதம் தேவைப்படுகிறது. அர்த்தம் பயன் இக இங்கே உபல பாமகே நாங்கள் காண்பது. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: பல்வேறு பொருட்களை கொண்டும் வேள்விகளை உமக்கு செய்து உமது வழிபாட்டில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோம். ஆயினும் மேலாண்மை மிக்க உம்மை திருப்திப்படுத்துவதற்கு ஏராளமான ஏற்பாடுகள் தேவையில்லை என்றும் கருதுகிறோம். பொருளுரை: ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பல்வேறு வகையான உணவுகளை ஒருவனுக்கு படைத்த போதிலும் அவனுக்கு பசி இல்லை எனில் அவ்வுணவுகளால் பயன் ஒன்றுமில்லை என்று கூறுகிறார். மிக பெரிய வேள்வியில் முழு முதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக ஏராளமான பொருட்கள் படைக்கப்படுகின்றன என்ற போதிலும் அங்கே கடவுள் மீது அன்போ பக்தியோ இல்லை என்றால் அவற்றினால் எந்த பயனும் இல்லை. பகவான் நிறைவானவர். நம்மிடமிருந்து அவர் எதையும் எதிர்பார்ப்பது இல்லை. ஆயினும் நாம் அவருக்கு சிறிது நீரும் மலரும் துளசி இலையும் படைத்தால் அதனை அவர் ஏற்றுக்கொள்வார். பக்தி தொண்டானது முழுமுதற் கடவுளை மகிழ்வுறச் செய்ய ஒரு சிறந்த வழியாகும். பெரிய வேள்விகளை செய்ய வேண்டுமா என்ற கேள்விக்கே அங்கு இடமில்லை. புரோகிதர்கள் தாங்கள் பக்தி தொண்டு என்னும் பாதையில் செல்லவில்லையோ, தாம் செய்த வேள்வியினால் பகவான் திருப்தி அடையவில்லையோ என்று நினைத்து மிகவும் வருந்தினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா ததாமஹ்யம் ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरं. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. நாம் இப்போ மூன்றாவது பதம் இல்லையா? அதஹ தம் அவிக்ருஷ்டத் புஜ யுகள திவ்யம் வயம் ஹிரண்மயம் புருஷ விசேஷம் கவிக்ஷ கௌஷேய யாம்பரதரம் உரசி விலசத் ஸ்ரீவத்ஸ லதாமம் தரவர வனருஹ வனமலாச்சுரி அமிர்தமயி கதாதிபீர் உபலக்ஷிதம் ஸ்புடகிரண பிரவர முகுட குண்டல கடக கடிசூத்திரஹார கேயூ நூபுராதி அங்கபூஷண விபூஷிதம் சதஸ்ய கிரஹ பதயோ அதனா அவோத்தமதனம் உபலப்ய சபூஹமானம் அர்ஹனேனாவைத் வை ஷீர்ஷான உபதஸ்து. இப்போ மொழிபெயர்ப்பு பொருளரை வந்து டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத் கி ஜெய். ஸோ பகவான் விஷ்ணு நாபி மன்னரின் முன் 4 கரங்களுடன் தோன்றினார். ஒருவர் ஒளிமிக்கவராகவும் இதெல்லாமே இந்த ஸ்லோகம் முழுவதுமே பகவானுடைய அவருடைய ரூபத்தினுடைய புகழாரங்கள். ஓகே, ஸோ அவர் பகவான் நம்ம முன்னாடி தோன்றினா நம்ம எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணுவோன்றத வந்து இந்த அதாவது பக்தர்களுடைய உணர்வை கொண்டு நாமளும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்.
ஓகே, இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ஓகே பகவான் இப்படி இருப்பார். இதை வந்து ஆல்ரெடி வந்து தரிசனம் பெற்ற ஆத்மாக்கள் இந்த இடத்துல வந்து பகவானுடைய புகழாரங்கள் ஒரு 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 அங்கமாக வந்து அவங்கள வந்து பகவானை வந்து சேவிக்கிறாங்க இல்லையா. ஸோ இடுப்புல வந்து அதாவது மஞ்சள் வண்ண பட்டாடை இல்லையா, அதுக்கப்புறம் ஸ்ரீவத்சாங்கம் குறி, ஹிருதயத்தாண்ட, அடுத்து வந்து கௌஸ்துப மாலை, இப்படி ஒன்னொன்னா வந்து பகவானுடைய தரிசனத்தை பாதங்கள்ல இருந்து தாமரை பாதங்கள்ல இருந்து தாமரை முகம், தாமரை கண்கள் இல்லையா, இப்படி ஒவ்வொரு அங்கமாக பகவானுடைய இது வந்து திரு அங்கங்களை வந்து பிரார்த்திக்கிறாங்க. ஸோ மெடிடேஷன் கூட அப்படிதான் இருக்கும். பகவானை நம்ம இப்போ நாம ஜபங்கள் சொல்றோம்னா பகவானை திருவடிகளை எண்ணிக்கொண்டே சொல்லணும். திருவடிகள் நமக்கு ரூபத்துல நமக்கு காட்சி கொடுக்காது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்முடைய புலன்கள் வந்து பக்குவம் அடையவில்லை. ஆனால் அந்த திருவடிகளை எண்ணிக்கொண்டு நாம வந்து நாம ஜபங்களை சொல்லணும். ஓகே, அந்த ஒரு பற்றுதல் நாம ஏற்படுத்திக்கணும். ஆனா எல்லா சமயத்திலுமே அந்த பற்றுதல் நமக்கு இருக்காது. ஏன்னா இந்த இயற்கையினுடைய குவாலிட்டி அந்த மாதிரி இல்லையா. 3 குணங்களோட நம்ம செயல்பட்டு கொண்டிருப்போம். அதோட நம்ம மனசு ஒரு 2 நொடிக்கு மேல ஒன்றின் மீது ஃபோக்கஸ் பண்ண முடியாது இல்லையா. இப்ப பகவானை திருவடிகளை என்றேன்னு நான் நினைச்சாலும் அடுத்த ஒரு 2 வினாடிகள் கழிச்சு நான் பார்க்கும்பொழுது அதே மாதிரி பகவானை திருவடிகளை எண்ணிக்கொண்டிருப்பேனான்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுதான் இந்த உலகத்தினுடைய இயல்பும் கூட. ஸோ அவ்வளவு நமக்கு டிஸ்டர்பன்ஸான உலகம் இது இல்லையா. எந்த தரப்புலையுமே நம்மள புலனை வந்து இழுத்துரும். இந்த சென்சஸ் வில் கெட் அட்ராக்டட் இல்லையா, டிஸ்ட்ராக்ஷன் எல்லாமே உண்டு. ஆனா உண்மையான அந்த நிலை, அதாவது நாம என்ன பண்ணணும்ன்றதை தெரிஞ்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி பயிற்சியின் மூலியமா தான் அதை வந்து நாம எடுத்துட்டு போகணும். ஒன்லி பை பிராக்டிஸ். ஓகே, அவர் தனது இடுப்பில் மஞ்சள் வண்ண பட்டாடை உடுத்திருந்தார். ஸோ ஒன்னா வந்து பகவானுடைய அவருடைய ரூபத்தினுடைய இதை வந்து வர்ணிக்கிறாங்க. அவருடைய மார்பில் எப்பொழுதும் அழகு செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீவத்ச சின்னம் இருந்தது. அவர் கைகள்ல வந்து சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் தாமரை இல்லையா, கதாயுதம், இது 4மே சதுர் புஜங்கள்ல வந்து பகவான் காட்சி கொடுத்திருக்கார். விஷ்ணு நாராயணா ஸ்வரூபம். ஓகே, மேலும் அவர் வனத்தில் உள்ள மலர்களான வனமாலை இல்லையா மாலையும் கௌஸ்துபமணியும் அணிந்திருந்தார். ஸோ அழகான அதாவது ஆடை, அதாவது மேலும் வந்து அழகான மலர்களாலும் மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். அவர் வைரங்கள் பதிக்க பெற்ற மகுடம், ஸோ மேல இல்லையா, செவி குண்டலங்கள், கை வளையங்கள், இடுப்புல ஒட்டியானம் இல்லையா, கழுத்தில் முத்து மாலை, கடகங்கள், கார் சலங்கைகள் இல்லையா, காப்பு காலில் போட்டுக்கிறது போன்ற பொன் ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். இதுதான் பகவானுடைய அலங்காரம் என்பதை நிறைய இடங்களை நாம ஒரு ஆச்சாரியா ஒரு பக்தருடைய உணர்வுல இருந்து நாம் இதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம் இல்லையா. சோ அப்படின்னா இது யூனிவர்சலா நமக்கு பகவான் இப்படி நமக்கு பகவான் காட்சி கொடுத்தாருன்னாக்கா அது நம்ம கற்பனையில போய் நினைக்க கூடாது. ஓகே, கற்பனையில ஒரு சித்திரத்தை கொண்டு வந்து நாம பகவான் காட்சி கொடுத்தாருன்னு நாம சொல்லிக்க கூடாது. நம்ம பக்தியை பண்ணும்பொழுது பகவானே வந்து நம்ம கண் முன்னாடி அதாவது காட்சி கொடுத்தா அதுதான் உண்மையிலே தரிசனம் என்று பெயர் இல்லையா. கண்டிப்பா தரிசனம் கொடுப்பார். எப்பொழுது நாம பக்தியில வந்து பக்குவம் அடையும் பொழுது. அவர்கள் அடியவர்களுக்கும் தாம் ஏழைகளாக இருந்து திடீரென்று பெருஞ்செல்வம் பெற்றதை போன்று தோன்றியது. இப்ப யாருக்காவது ஏதுமற்ற நிலையில இருக்கிறவங்களுக்கு நம்ம பெரிய ஒரு பொக்கிஷம் கிடைச்சா எப்படி இருக்கும், அது போல் இருந்தது என்று அந்த இடத்துல நாபி மன்னர் மற்றும் அங்கிருந்த பிராமணர்களுக்கும் வந்து புரிய ஆரம்பிச்சது. ஸோ அவர்கள் பகவானை வரவேற்று வழிபாட்டிற்குரிய பொருட்கள் அர்ப்பணித்து தலை குனிந்து மரியாதையுடன் அவரை வழிபட்டனர். இங்கே முழுமுதல் கடவுள் ஒரு சாதாரண மனிதனை போல் தோன்றவில்லை என்று குறிப்பிடத்தக்கது இல்லையா. அவ்வளவு வைபவங்களை கொண்டவர், வைபவங்களுமே அவருக்கு தான். இஸ் த ஹையஸ்ட் இல்லையா, அனைத்துமே அவர் தான். இஸ் த சுப்ரீம் ப்ரோபரேட்டர் இல்லையா, அனைத்திற்கும் உரிமையாளர் பகவான் தான். நாம சிறிது காலம் இதை உபயோகப்படுத்தி விட்டு செல்ல போகிறோம் இல்லையா. ஸோ அதற்காக நம்ம அயராது உழைக்கிறோம், செய்துதான் ஆகணும் இல்லையா. நமக்கு 2 விதமான கடமைகள் உண்டு. ஒன்று கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய கடமைகள், கண்டிஷன் டியூட்டிஸ் அண்ட் தென் கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டிஸ் இல்லையா. 2 டியூட்டிஸ் இருக்கு. கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டிஸ்னா என்ன அர்த்தம்? ஆக்சுவலி ஆன்மீக தளத்தில் இருந்து கொண்டு நாம இறைவனுக்கு தொண்டாற்றுவது, தட் இஸ் அ கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டி. அது வந்து மேண்டேட்ரி இல்லையா. அது வந்து எல்லா ஜீவங்களுமே வந்து கண்டிப்பா செய்தாக வேண்டிய ஒரு கடமை. அது யாருமே தவிர்க்க முடியாது. ஏன்னா அந்த செயல் தான் நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அங்க ஒரு ஜனம் மறந்ததால நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா. ஸோ மீண்டும் அந்த மறதியை வந்து நம்ம பர்மனன்ட் ஆக்கிட்டோம்னா நம்ம இன்னும் கீழே உலகங்களுக்கு கூட போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விடுவோம். அதனால கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டி நமக்கு, அதாவது கான்ஸ்டிடியூஷன்னா என்ன சொல்லுங்க, நம்ம
அதாவது நம்முடைய உரிமைகள் அப்படின்னு சொல்லும்போது கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இதெல்லாம் மேண்டேட்டரியா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. ஓகே, இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. பகவானை வந்து சேவிக்கிறது என்பது நமக்கு வந்து நித்திய கடமை. ஆக்சுவலி அதை வந்து நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள முடியாது, மேண்டேட்டரி. ஆனா அதே அதாவது கண்டிஷன் டியூட்டி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கண்டிஷன் டியூட்டி கூட வந்து வித் கான்ஸ்டியூஷனல் மென்டாலிட்டியோட பண்ணணும் நம்ம இல்லையா. அதாவது இறைவனை மனதில் எண்ணிக்கொண்டு நம்முடைய கடமைகளை நாம் ஆற்ற வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்முடைய பௌதிக கடமைகளை வந்து பௌதிக தளத்திலிருந்து நம்ம ஆற்றினால் அது நமக்கு பந்தத்தை ஏற்படுத்தும். ஸோ இங்க இடத்துல நித்யோ நித்தியனாம் சேதன சேதனானாம், இது இந்த ஸ்லோகம் நாம் நிறைய வாட்டி படிக்கிறோம். பகவான் நித்தியமானவர், நாம் எல்லாரும் அவருடைய எண்ண பகுதியிலாகிய நாமும் நித்தியமானவர்கள். பகவானுக்கு உணர்வு உண்டு, நமக்கும் உணர்வு உண்டு இல்லையா. அது சிங்குலர் ப்ளூரல், அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகே, அவரும் முழுவதும் கடலும் ஒரு கான்சியஸ் தான், அவருக்குமே வந்து ஒரு உயிர் ஆவார். ஆனால் அவர் உயர்ந்த உயிர், இது சுப்ரீம் கான்சியஸ்னஸ், நாம் அப்படி கிடையாது இல்லையா. ஸோ பகவத்கீதை 7.7ல வந்து சொல்ற மத்த பரதரம் ஞானியத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய, அதாவது என்னை காட்டிலும் உயர்ந்தது ஒன்றும் இல்லைன்னு பகவானே அந்த இடத்துல சொல்றார். ஆனால் நம்ம அவரை காட்டிலும் உயர்ந்தது ஒன்று இந்த பிரபஞ்சத்துல இல்லை என்ற பொழுது அவரையே எண்ணி நாம தியானம் பண்றதுல நமக்கு என்ன அதாவது அதை விட நமக்கு என்ன மேன்மையான செயல் இருக்கிறது இந்த இடத்துல இல்லையா. வி ஷுட் கிவ் டைம் இல்லையா. எப்பவுமே நம்ம சக்தியானது, எல்லாத்துலயுமே டாப், எல்லாத்துலயுமே பெஸ்ட் இல்லையா. நம்ம பிள்ளைங்களுக்கு கூட வந்து எல்லாத்துலயுமே பெஸ்ட் எஜுகேஷன், பெஸ்ட் லைஃப் இல்லையா, பெஸ்ட் ஜாப் அப்படின்லாம் நம்ம வந்து கைட் பண்றோம் இல்லையா. ஆனா அது எல்லாமே வந்து பௌதிக தளத்துல இருந்து சொல்றோம். எஸ், அது டியூட்டி வி ஹாவ் டு டூ. ஆனா எல்லாத்தையும் விட ஒரு பிரைம் டியூட்டி, தட் இஸ் த கிரேட்டர் டியூட்டி என்னன்னா தட் இஸ் அ டிவோஷனல் சர்வீஸ். அது கண்டிப்பா இட் இஸ் அ மேண்டேட்டரி. டிவோஷனல் சர்வீஸ் வந்து ஆப்ஷனலே கிடையாது. டிவோஷனல் சர்வீஸ் இஸ் அ மேண்டேட்டரி. நாம அந்த பக்தியை பண்ணாதான் நாம் இந்த உலகத்துல அன்றாடம் எவ்ரி மொமெண்ட் இல்லையா, ஒவ்வொரு க்ஷணமுமே நாம வாழ்க்கையில வந்து சுக துக்கங்களை பார்க்கின்றோம். அதையெல்லாம் நம்ம வந்து பக்குவமா எடுத்துட்டு போகணும்னா we have to perform the devotional service. So என்னென்ன டிவோஷனல் சர்வீஸ்? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். ஸ்மரணம் இஸ் இம்பார்ட்டன்ட் இல்லையா. நாம ஜபங்கள் சங்கீர்த்தனத்தை நாம கண்டிப்பா செய்தே ஆகணும். பகவான் கிருஷ்ணரை விட அதிகாரம் பெற்றவரோ அழகுடையவரோ எவரும் இல்லை. கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள வேற்றுமை இதுவும் ஒன்றாகும் இல்லையா. அச்சிந்த வேத அபேத தத்துவம். அபேதம் என்பது நித்தியத்தன்மையில நாம் ஒன்றானவர்கள், ஆனால் பேதத்துல நிறைய உண்டு இல்லையா. ஸோ அவருடைய குவாலிட்டிஸோட நாம எல்லாம் சிறிதளவு தான் நம்ம கிட்ட அந்த குவாலிட்டிஸ், அவர்கிட்ட வந்து அளவிட முடியாத அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். விஷ்ணுவை பற்றிய விளக்கங்களிலிருந்து அவரை மற்ற உயிர்களிடம் பிரித்தறிதல் மிகவும் எளிது இல்லையா. நம்மளையுமே பகவானத்துல நம்ம வந்து வேறுபடுத்தி பார்க்கும் பொழுது நாம வெறு ஒரு சிறு துகள்ல கூட நம்ம துகளா இருப்போம். ஆனா அவர் வந்து அளவிட முடியாத நிலையில இருக்கார். மேலும் அங்கே இதனை தொடர்ந்து நாபி மன்னரும் புரோகிதர்களும் அவர்கள் துணைவர்களும் அவருக்கு பல்வேறு பொருட்களை படைத்து அஞ்சலி செய்தார். அப்படின்னா ஆஃபரிங்ஸ். ஓகே, பகவத்கீதையில வந்து சொல்றாங்க 6.22 எம் லப்த்வா சாவரம் லாபம் மன்யத்தே நாதிகம் தத், அதாவது இதனை எய்திய பிறகு வேறு ஒருவர் பெரிய நன்மை இருப்பதாக ஒருவன் கருத மாட்டான். அப்படின்னா இறை உணர்வு ஒருத்தருக்கு வந்து நித்தியமாகிவிட்டால் அதற்கு மேற்பட்டு உயர்ந்த வஸ்து என்பது இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. தட் இஸ் த டாப் மோஸ்ட். யாருக்கு வந்து இறை உணர்வு அதாவது கிருஷ்ண உணர்வு ஏற்படுகின்றதோ அதை காட்டிலும் மேன்மையான நிலை என்பது இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. ஏன்னா அதை ஒன்று அடைந்தாலே மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்மளால வந்து பக்குவமாக எடுத்து செல்ல முடியும். ஓகே, இல்லை என்றால் அந்த செயல்களை நாம பௌதிக தளத்திலிருந்து நோக்கி பௌதிக விதத்துல நம்ம செயல்பட்டு அதனால் வரக்கூடிய லாப நஷ்டம் சுக துக்கம் இது எல்லாத்தையுமே நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஓகே, ஸோ கடவுளை உணர்ந்து எப்ப நான் செய்கின்றேன் அப்படிங்கிற உணர்வு வருகிறதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி நோக்கம் எதுவோ அதனுடைய விளைவுகள் வந்து அதற்கேற்றார் போல அமையும். ஓகே, ஸோ வாட் இஸ் த இன்டென்ஷன் ஆஃப் டூயிங், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நோக்கம் ஃபார் த செல்ஃபிஷ் அதாவது செல்ஃபிஷ் கோல்ஸ் வந்து எப்பவுமே இட் வில் பவுண்ட் அஸ் இல்லையா. நம்மளை வந்து வெறும் சுயநலத்தோடையே நம்ம வந்து செயல்பட்டோம்னா அதனுடைய ரிசல்ட்ஸ் கூட நாம தான் அனுபவிக்கணும், அதனுடைய விளைவுகளை நாம தான் சந்திக்க வேண்டியிருக்கும். அதுவே நோக்கம் பொதுவானால் இல்லையா, அதாவது ஒரு இட் பிகம்ஸ் அ காமன் கோல் இல்லையா, அப்போ ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகும்னாக்கா அண்ட் நாட் எய்மிங் ஃபார் யுவர் பர்சனல் பெனிஃபிட்ஸ் இல்லையா,
as a duty if you are able to perform இல்லையா, ஒரு கடமையாக மட்டும், நிமித்த மாத்திரம் இல்லையா, சவ்யசாஷன், அதாவது பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ண, நிமித்த மாத்திரம் நீ செயல்படு இல்லையா, எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுஹோஷி ததாஷியத் இல்லையா, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் வந்து தவங்களாக மேற்கொள்கின்றாயோ, அத்தனையுமே எனக்கு நீ அர்ப்பணமாக, தத் குருஸ்வ மத் அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா, எனக்கு அர்ப்பணமாக செய். அப்பொழுதுதான் நம்மளால இந்த பௌதிக பந்தங்கள்ல இருந்து வெளியில போக முடியும். இல்லைன்னா நம்முடைய சுயபுலனுக்காக ஆட்டினோம் என்றால் ஆட்டோமேட்டிக்லி அந்த நோக்கத்தினுடைய விளைவுகள் எல்லாமே நாம தான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எவ்வாறு அதை செய்யறதுன்றதையுமே பகவான் வந்து நமக்கு பகவத்கீதையில சொல்லியிருக்கார் இல்லையா, அவருக்கு அர்ப்பணமாக ஆற்றுவதை பற்றியும் நமக்கு கைடன்ஸ் கொடுத்திருக்கார். கடவுளை உணர்ந்து அவரை நேருக்கு நேர் தரிசி பேறு பெற்றால் ஒருவன் எல்லாவற்றிற்கும் மேலான சிறந்த செல்வத்தை தான் பெற்றுவிட்டதாக கருதுகிறான். தட் இஸ் த ட்ரூத். யார் ஒருத்தருக்கு பகவானுடைய தரிசனத்தை கிடைக்க பெறுகிறார்களோ அதற்கு மேற்பட்டு வேறு எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல மேன்மையான வஸ்துக்கள் கிடையவே கிடையாது இல்லையா. ரசோ அபி அஷ்ட பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே, அதாவது உயர் சுவையினை ஒருவன், அதாவது ரசோ மீன்ஸ் டேஸ்ட் இல்லையா, அதாவது உயர்வான ருச்சியை ஒருத்தர் வந்து எடுத்துக்கொண்ட பிறகு தாழ்வான ருச்சி வந்து போகவே மாட்டாங்க. ஓகே, ஸோ அதாவது ஒருவர் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் டேஸ்ட் யார் அப்சர்வ் பண்றாங்களோ அவங்க வந்து இந்த மெட்டீரியல் டேஸ்ட்டுக்கு வந்து இந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து குறைந்து விடும். ஏன்னா பிகாஸ் வென் ஒருத்தர் வந்து ஸ்பிரிச்சுவல்ல வந்து மேலே போகும்பொழுது மெட்டீரியல்ல இருக்கக்கூடிய அந்த ஏக்கங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சு எது வேணுமோ அது மட்டும்தான் அவங்க வந்து எடுத்துக்கொள்வார்கள். ஸோ வாட் இஸ் த நீட், த பேசிக் நீட் என்னவோ அதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து ஸ்ட்ரைவ் பண்ணுவாங்க, அதை மட்டும்தான் அடையணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அது இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தேவையான அந்த அளவுக்கு நம்ம வந்து செய்து கொண்டால் போறோம்ன்ற அந்த மனப்பக்குவத்தை கொண்டு இருப்பார்கள். ஆனா யார் ஒருத்தருக்கு வந்து ஸ்பிரிச்சுவலி இது இல்லையோ இல்லையா, அவங்க வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் என்ற ஒரே ஒரு கோல் எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, நிறையவே உழைப்பாங்க, அயராது உழைப்பாங்க. ஓகே, அது குட், இட் இஸ் எ குட் திங் ஒன்லி, உழைக்கிறது தவறே கிடையாது. ஆனா அட் த காஸ்ட் ஆஃப் ஹெல்த், மென்டல் ஹெல்த், பிசிக்கல் ஹெல்த் இல்லையா, எல்லாமே செய்து கடைசியில் என்ன ஆகும்னா வயோதிகம் ஆகும் பொழுது அவங்களுடைய உடல் வந்து அவங்க சொல் பேச்சு கேட்கவே கேட்காது. ஓகே, அதனால எதையுமே மிதமா எடுத்துக்கணும். இட் ஷுட் பி ஆன் த மாடரேட் பிளாட்ஃபார்ம். யூ ஷுட் நாட் ஹவ் டூ மச் ஆங்கரிங் அண்ட் டூ மச் இக்னோரன்ஸ். அதுவும் இருக்கக்கூடாது. அதாவது வேலையே செய்யாம சோம்பேறித்தனமாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து அதிகமாக உழைத்து ஓடாவும் தெரியக்கூடாது. இட் ஷுட் பி இந்த மாடல். ஏன்னா வயிறுக்கு ஒரு கப்பு சாதம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். 4 கப்பு சாதம் வச்சா இந்த வயிறு எடுத்துக்காது இல்லையா. ஒண்ணுமே இல்லாம பட்னி கிடந்தாலும் அந்த ஜீவனால வாழ முடியாது. அதனால இந்த 2 எக்ஸ்ட்ரீம்ஸ்ல வேலை செய்யறதை வந்து நாம கண்டிப்பா நிறுத்தணும். சோம்பேறியாவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி வந்து ஓவர் இதுவாகவும் வேலை செய்யக்கூடாது. மிதமான நிலையில நாம செயல்பட்டோம்னா அனைத்திலுமே உண்ணும் உணவு, உறக்கம் இல்லையா, இல்லையா கேளிக்கை, எல்லாத்துலயுமே நம்ம மிதமா இருக்கணும். தெர் இஸ் எ ஸ்லோகா இன் பகவத்கீதா இல்லையா. ஸோ யார் ஒருத்தர் அதிகமாக உறங்குகிறாரோ, அதிகமாக விழித்திருக்கிறாரோ இல்லையா, அதிகமாக உண்கிறாரோ, அதே மாதிரி எதையுமே உண்ணாமல் அதிகமாக இருக்காங்களோ இவங்க எல்லாருமே வந்து பக்குவமான யோகி ஆக முடியாது அப்படிங்கிறதுமே பகவான் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா. ஸோ அனைத்துமே வந்து ஒரு பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகிறதுக்கு நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதன் பிறகு அவன் முழுமுதற் கடவுளின் வழிபாட்டில் உறுதியுடையவனாக மாறுகிறான். இதுதான் குவாலிஃபிகேஷன். ஓகே, இப்போ பகவானோட தரிசனத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிராமணர்கள் வந்து அவருக்கு வந்து எல்லா ஆஃபரிங்ஸ் இல்லையா, அது இவ்வாறாக அந்த பிராமணர்கள் வந்து அவர்கள் பாடக்கூடிய பாடல் தான் இது. ருஜ்விஜ ஊஷுஹோ அர்ஹசே முஹோர் அஹத்மா அஹனம் அஸ்மாகம் அனுபதானாம் நமோ இதி ஏதாவ சத் உபசிஷதம் கோ ஹர்ஹசி அர்ஹதி புமான் பிரகிருதி குணவெதிகார மதேன் அனீஷ் ஈஸ்வரஸ்ய பரஸ்ய பிரகிருதி புருஷயோர் அர்வாக்தனாரி நாம் ரூபாகிருதிபி ரூப நிரூபணம் சகல ஜனனிகாய விருஜின சிவதம பிரவர குணகணைக தேசகணாத்ருதே. ஸோ இவ்வாறு பகவானை வந்து அவர்கள் வந்து சேவிக்கிறாங்க. பகவானுக்கு தங்கள் பிரார்த்தனைகளை வந்து புரோகிதர்கள் இவ்வாறு சமர்ப்பிக்கிறாங்க. ஸோ மிகுந்த வணக்கத்திற்கு உரியவரே, ஸோ இந்த வேர்டு
ஸோ வணங்க தகுந்த நிலையில இருக்கக்கூடிய, அதாவது ஹையஸ்ட் நிலையில இருக்கிறது யாருன்னா த சுப்ரீம் லார்ட் இல்லையா, ஸ்ரீ கிருஷ்ணா. யாம் உமது தொண்டர்கள். ஸோ வி ஆர் ஆல் யுவர் சர்வன்ட்ஸ். நீர் நிறைவுற்றவர். தட் மீன்ஸ் பகவான் எப்பவுமே வந்து நிறைவுற்றவர்னு எல்லாவற்றையுமே பெற்று இருக்கக்கூடியவர். அவருக்கு தேவையானது எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. மேலும் அனைத்தும் அவர்தான் உரிமையாளரும் கூட இல்லையா. ஸோ அவருக்கு நாம ஏதாவது அதிகமா கொடுக்கணும். இப்போ நம்ம கோயிலுக்கு நம்ம நிறைய டொனேஷன் பண்றோம் இல்லையா, சேவைகள் எல்லாம் கொடுக்கணும் இல்லையா. அதெல்லாம் எதற்காக? உண்மையிலே அந்த செயலால் நாம தூய்மை அடைகிறோம். அதுதான் இன்டென்ஷன். வில் கெட்டிங் பியூரிஃபைட் பை பிகமிங் டூயிங் த சேரிட்டி. ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த காம, குரோத, லோப, மோக, மத, அக்ஷரம் இது எல்லாமே வந்து தூய்மை அடையணும்னா தவங்கள், தானங்கள், யக்ஞங்கள் இதை 3 நாம கண்டிப்பா செய்துதான் ஆகணும். ஓகே, ஸோ இதுல வந்து எஸ்பெஷலி தானம் என்பது சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய தானமாக அட்லீஸ்ட் மினிமம் அந்த லெவலாக நம்ம வந்து கொடுக்கணும். ஆனா எதையும் எதிர்பார்க்காம கொடுக்கறது வந்து சுத்த சத்துவ நிலை. அதுக்கு நாம பழகணும். ஓகே, ஸோ ஒரு கோயிலுக்கு ஒரு டொனேஷன் கொடுக்குறோன்னா அந்த அந்த டொனேஷனுடைய புண்ணியத்தால நான் வந்து மேன்மை அடையணும்னு நினைச்சிட்டு கொடுக்கக்கூடாது. இறைவன் மீது அன்பு கொண்டு அந்த ஆலயத்திற்கு நாம வந்து வழங்கணும். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம பண்ணும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஹிருதயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய்மை பெறுகிறது. ஸோ அப்போ நம்ம எல்லோரையுமே வந்து ஒன்று போல பாவிக்கக்கூடிய அந்த மனசு பக்குவம் அடையக்கூடிய நிலைக்கு செல்கிறோம். ஸோ இங்கே வணக்கத்திற்குரியவர் முதன்மையானவர் அந்த எம்பெருமான் இல்லையா. நாம் அவருடைய தொண்டன், அனைத்தையும் பெற்றவர், அவர் நிறைவு உற்றவர். அப்படின்னா செல்ஃப் கண்டெய்ன்டா இருக்கக்கூடியவர். அனைத்துமே உண்டு பகவான்கிட்ட எதுவும் இல்லாம இல்லை. அவர் நம்ம கிட்ட எதுவுமே வாங்கி கொள்றதுக்கான நிலையிலும் கிடையாது. நம்ம அது அவருக்கு வந்து தேவையுமே இல்லை. இஸ் ஆல்விங் எல்லாமே சர்ப்ளஸா வச்சிருக்கார் இல்லையா. நம்ம வீட்டுல கூட ஒரு 4 மூட்டை அரிசி வச்சிருந்தா நம்ம ஒரு வருஷத்துக்கு சாப்பிடலாம் இல்லையா. அந்த மாதிரி சர்ப்ளஸா சேர்த்து வச்சிருக்கோம். அந்த மாதிரி அனைத்துமே அவருடைய ஆஸ்திகள் என்னும் பொழுது அவரை சேர்த்து வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. எப்படி திரும்பினாலும் எல்லாமே அவருடைய தான். அதனால அவருக்கு தேவையான ஒன்று நாம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது இல்லையா. ஆனா அதை செய்வதால் என்ன நமக்குன்னா நமக்குத்தான் பலன். ஓகே, அப்படி ஒரு எதையுமே எதிர்பார்க்காம வழங்கக்கூடிய அந்த தானத்தினால் நம்ம வந்து தூய்மை அடைகிறோம். ஓகே, தட் இஸ் த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட்ஸ் இல்லையா. தவம், யக்ஞ, தான, தபா, இந்த 3 திங்ஸ் மேக்ஸ் அ பர்சன். ஈவன் ஒரு சன்னியாசிக்கு கூட வந்து இந்த 3மே வந்து பாத்தீங்கன்னாக்கா சன்னியாசி லெவல்ல இருக்கிறவங்க சன்னியாசி தானம் பண்ண முடியாது. ஓகே, ஆனா யக்ஞம் மற்றும் வந்து தவ வாழ்க்கை தான் மெயின் ஆக்சுவலி அவங்களுக்கு. ஆனா தானங்கள் அந்த லெவல்ல இருக்கிறவங்களுக்கு கூட வந்து தூய்மை அடையக்கூடிய நிலைக்கு வந்து செல்வது என்பது இந்த 3மே நம்ம ஸ்ரத்தாத்திரை விபாக யோகத்துல படிக்கிறோம் இல்லையா. ஆதரினால் உமது அளவற்ற கருணையால், தட் இஸ் காஸ்ட்லெஸ் மர்சி இல்லையா, அன்லிமிட்டட், உமது நித்திய தொண்டர்களான அதாவது எட்டர்னல் சர்வன்ட்ஸ் நம்ம எம் சிறிய சேவையினை ஏற்றுக்கொள்வீராக. ஸோ திஸ் இஸ் ஹவு ஒரு சப்மிசிவான ஒரு இது இல்லையா. இறைவனிடத்துல நம்ம பக்தி கொள்ளும் பொழுது ஸ்ட்ரெயிட்டா நின்றுட்டு பகவானே உனக்கு நான் வந்து நைவேத்தியம் பண்ணியிருக்கேன், இதை உன் முன்னாடி வச்சிருக்கேன், நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த மனதளவுல வந்து வளைத்து கொடுக்காத அந்த பாவத்தை நாம கண்டிப்பாக காட்டக்கூடாது. அதனால எந்த அதாவது அந்த இடத்துல பிரயோஜனம் நமக்கு இல்லை. எப்படி இல்லைன்னா நம்ம வந்து இறைவனோட சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்திக்க முடியல. இப்ப நமக்கு யாராவது ஒரு நமக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தாங்கனாக்கா இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்ம அதை வந்து எடுத்து சாப்பிடுமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. ஸோ அவங்க வந்து எங்க நல்லா இருக்கீங்களா, எப்ப வந்தீங்க ஊர்ல இருந்து, கொஞ்சமா இதை சாப்பிடுங்க அப்படின்னு விசாரிச்சா நாம என்ன பண்ணுவோம்? ஓ இவங்க இவங்களை அக்கறையா கேட்கறாங்க இல்லையா, நம்ம இதை கொஞ்சமாவது எடுத்துக்கலாமே அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா. தட் பாவம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஹவு யூ ஆஃபர் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். யூ ஷுட் ஷோ தட் லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்லையா. லைக் தட் ஒன்லி நம்ம வந்து இறைவனோடையுமே வந்து நம்முடைய ரிலேஷன்ஷிப் வித் த காட் வி ஷுட் ஹாவ் தட் எஸ்டாப்ளிஷ் தட் சம்பந்தம் கண்டிப்பா இருக்கணும். ஸோ எதையெல்லாம் நம்ம ஆஃபர் பண்றோமோ இல்லையா, பகவானுக்கு நைவேத்தியமா பண்றோமோ அங்கே சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா they will have a conversation also உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ள, பகவானே இது நான் பண்ணியிருக்கேன், ஆனா இது என்ன நிலைமையில இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதனால ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட என்னை மன்னிச்சிருங்க, ஆனா இதை நீங்க ஸ்வீகரிக்கணும் அப்படின்ற அந்த வேண்டுதலா வைப்பாங்க. ஸோ தட் பாவத்தை வந்து நாம எடுத்துட்டு வரணும். அனைத்துமே வந்து ரிலேஷன்ஷிப் தான் இல்லையா. ஸோ மகாவிஷ்ணு நாராயணருக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க. தெர் ஆர் 4 குவாலிட்டிஸ் இல்லையா. மாதுரிய பாவம், இந்த வாத்சல்ய பாவம் எல்லாமே வந்து நாராயணர் வந்து ஐஸ்வர்ய பாவம். ஓகே, ஸோ நாராயண இஸ் ஐஸ்வர்ய, எவ்ரி திங் இஸ் நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் எல்லாமே நடத்திருப்போம், ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் எல்லாமே. ஆனா கிருஷ்ணருக்கு அதெல்லாம் கிடையாது இல்லையா. ஒன்லி அன்பு,
த லவ் ஆஃப் காட், அது ஒண்ணுதான் அவருக்கு முக்கியம். ஸோ நாம எதை கொடுக்கிறோம் என்பதை விட எவ்வாறு கொடுக்கிறோன்றது தான் ரொம்ப முக்கியம். வித் வாட் இன்டென்ஷன் வி ஆர் ஆஃபரிங் என்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, உமது உன்னத வடிவத்தினை உண்மையில் நாங்கள் அறிந்தோம் இல்லை இல்லையா? பகவானுடைய ட்ரூ ஃபார்ம் வந்து நம்மளால என்னைக்குமே பார்க்க முடியாது. அதுவும் இறைவனுடைய கருணை இருந்து அவராக வந்து நமக்கு தரிசனம் கொடுத்தால் ஒழிய அவருடைய உண்மையான ரூபத்தை நம்மளால பார்க்க முடியாது. ஆயினும் வேத உபதேசங்கள் ஆச்சாரியர்களின் அறிவுரைகள் கேட்டு, ஆனா ரியலைசேஷன் மூலியமா நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்லி போயிருப்பாங்களா, அதை கொண்டு ஓகே பகவானுக்கு இந்த ரூபம் அப்படின்னு நம்ம ஒரு மனசுல நாம பதிய வைக்கிறோம் இல்லையா? ஆனா தரிசனம் என்பது இறைவனுடைய கருணையால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். மீண்டும் மீண்டும் என்ன பண்றாங்க அந்த புரோகிதர்கள் மற்றும் மன்னர் நாபி அவருடைய மனைவி மேரு தேவி அவர்கள் பகவானுக்கு வந்து நமஸ்காரங்களை வந்து தெரிவிக்கிறார்கள். உமது நாம ரூப குணங்கள், ஃபர்ஸ்ட் நாம நாமத்துல தான் ஆரம்பிப்போம், அதன் பிறகுதான் பகவான் ரூபம், அதன் பிறகு நம்முடைய அவருடைய குணாதிசயங்கள், அப்புறமா தான் லீலைகளுடைய உண்மையான நோக்கத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுதான் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். இது ஏன் ஏன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து லீலை சொல்லலை அப்படின்னு நம்ம வந்து இந்த ஆர்டர் ஏன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம சாண்டிங் தான் பண்றோம் பகவானுடைய நாமங்கள் இல்லையா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படின்னு நம்ம சாண்டிங் பண்றோம் இல்லையா? அந்த சாண்டிங் பியூரிஃபை ஆகும் பொழுது நமக்கு வந்து இறைவனுடைய திருவடிகளாவது நமக்கு வந்து எதனை மனதில் நிறுத்தி நம்ம வந்து நாம ஜபங்கள் பண்ணணும்? பகவானுடைய தாமரை திருவடிகளை எண்ணி நாம ஜபம். அப்போ நம்ம அந்த நாம ஜபங்கள் பக்குவம் அடையும் பொழுது பகவானுடைய ரூபம் என்பது நமக்கு தரிசனம் கிடைக்கிறது இல்லையா? அந்த ரூப தரிசனத்தை ஒரு முறை பெற்றாலே நம்முடைய புலன்கள் அனைத்துமே வந்து பக்குவம் அடையும். அப்ப நம்முடைய குணாதிசயமே வந்து வந்து சுத்த சத்துவ நிலைக்கு வந்து மாறும் இல்லையா? ஸோ அப்போ இது எல்லாமே உன்னதமானவையாக மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இறைவனுடைய லீலைகளை உடைய வந்து நம்ம வந்து தரிசனம் பெறுவதற்கு இல்லையா, அதை உண்மையாக எவ்வாறு அந்த லீலைகள் நிகழ்த்தப்பட்டதோ அவை அனைத்தும் அவ்வாறே உணர்வதற்கான பிராப்தத்தையுமே நாம் பெறுவோம். திஸ் இஸ் a செயின் ஆக்சுவலி. ஓகே, ஸோ என்பதோடு அனுபவ அறிவிற்கு அப்பாற்பட்டவையாகும். இதெல்லாம் நம்ம நார்மலா பௌதிக தளத்திலிருந்து நம்ம இறைவனுடைய நாமம் என்ன இருக்கு, எத்தனையோ நாமங்கள் இருக்கு பகவானுக்கு இல்லையா? நான் எந்த நாமத்தை வேணாலும் சொல்லுவேன் இப்படி நம்ம பேசக்கூடியும். ராமரும் கிருஷ்ணரும் ஒன்றுதான், நான் எப்படி வேணாலும் சொல்வேன் அப்படின்னு நம்ம வாதிக்கிறோம் இல்லையா? இட் இஸ் நாட் லைக் தட். ஒவ்வொரு நாமத்திற்குமே வந்து அதனுடைய ஆற்றல் உண்டு இல்லையா? ஸோ நம்ம இதுலேயுமே விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே படிக்கிறோம் இல்லையா? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம அவரானனே இல்லையா? இந்த சகஸ்ரநாமங்கள் ஒரு முறை சொல்வதை காட்டிலும் நாமநாமம் ஒரு முறை சொன்னாலே போதும். ஆனா அதே அந்த மூன்று ராமநாமங்களை, இது வந்து பிரம்மாண்ட புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ 3 தடவை ராமநாமம் சொல்வதை நம்ம வந்து இட் இஸ் ஈக்குவல் டு வாட், ஒரு தடவை கிருஷ்ணநாமம் சொல்வது என்பது சொல்லப்பட்டிருக்கு பிரம்மாண்ட புராணத்துல. ஸோ நம்ம இப்ப 16 சிலபஸ் படிக்கிறோம் இல்லையா? அந்த இந்த 16 இன்ட்டு அதை வந்து நம்ம பெருக்கணும்னா 4ஆல பெருக்கணும்னாக்கா 16 இன்ட்டு 4 எவ்வளோ ஆக்சுவலி 64 இல்லையா? 64 இன்ட்டு 3 நீங்க பெருக்கினீங்கன்னாக்கா அது இத்தனை ராமநாமங்களுக்கு சமம். அது இன்ட்டு 1000ஆல பெருக்கினீங்கன்னாக்கா அத்தனை வாட்டி நீங்க சகஸ்ரநாமம் சொன்னதுக்கு சமம். நம்மளால ஒரு முறை சகஸ்ரநாமத்தை முடிக்கிறதுக்கு மினிமம் ரொம்ப பிராக்டிஸ் பண்ணவங்களா இருந்தா 1/2 மணி நேரத்துல சொல்லிடுவாங்க விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இல்லையா? ஆனா அதே வந்து நாம இந்த மகா மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது அந்த 3 இன்ட்டு அடுத்து வந்து 1000 3000தால இந்த 16 இன்ட்டு 4 பெருக்குனீங்கன்னாக்கா அத்தனை சகஸ்ரநாமங்களுக்கு சமமாகி விடுகிறது. ஒரு முறை நாம வந்து ராம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொல்வதால். ஓகே, அப்போ நம்ம ஒரு நாளைக்கு 108 இன்ட்டு அதை மல்டிப்ளை பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து 16 பெருக்குங்க, அப்ப எத்தனை வாட்டி சகஸ்ரநாமம் சொல்லியிருக்கோன்றதுமே நாம எடுத்துட்டு போகணும். புரியுதுங்களா? ஸோ ஆனா அதையே நம்ம வந்து பக்குவமா சொன்னோம்னா நமக்கு இன்னும் தூய்மையா நம்ம வந்து சொல்லும் பொழுது இறைவனை உணரக்கூடிய பிராப்தத்தை கண்டிப்பாக நம்ம பெறும். எந்த அளவுக்கு நம்ம மனசை வந்து இறைவன் திருவடிகளை லைத்து நாம் சொல்கின்றோமோ அந்த அளவுக்கு அதனுடைய பலனையுமே பகவான் நமக்கு கொடுப்பார். அப்படின்னா அவரை உணர்வதுதான் மேன்மையான பலன், நாட் த பௌதீக பலன். இத்தனை ஆஸ்தி வேணும் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் தானா வந்து நமக்கு என்ன கிடைக்கணுமோ பகவான் கொடுப்பார். நம்ம கோட்டால என்ன இருக்கோ இல்லையா, ஈஷாவாசிய பிரின்சிபல் பிரகாரம் ஒருத்தருக்குடைய கோட்டா என்னவோ அந்த பிறப்புல அது கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். அதற்கான முயற்சியும் நம்மளை செய்ய வைப்பார்.
ஆனா நாம நம்பிக்கை ஸ்ரத்தா இருக்கணும் இறைவன் மீது. ஹேவிங் அ ஃபுல் ஃபெய்த் ஆன் த சுப்ரீம் காட் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இஃப் தட் ஃபெய்த் இஸ் நாட் தேர், நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து வழிபட்டாலுமே அதனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. பேரளவுல வழிபடவே கூடாது. வி ஷுட் ஹாவ் தட் ஃபெய்த் இல்லையா, நம்பிக்கை, சரணாகதி, இதெல்லாமே இருக்கணும் ஒருத்தர். ஓகே, ஸோ நான் மனசளவுல நினைச்சிட்டேன், பக்தி பண்ணிட்டேன் அப்படின்லாம் நினைக்க கூடாது. ஓகே, தெர் இஸ் அ ப்ராசஸ் இல்லையா, அதை கண்டிப்பா நாம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஓகே, மேலும் உண்மையில் உண்மை உணர யாரே வல்லார் அப்படின்னா, இறைவனை நம்மளால புரிந்து கொள்ள முடியாது இல்லையா, முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஓரளவுக்கு தான் ஞானிகள் யோகிகளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா, ஆனா நமக்கு அதுவே முடியாது. ரொம்ப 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 குறைவான சதவீதம் தான் நம்மளால இறைவனை புரிந்து கொள்ள முடியும். அதுக்குமே நாம் நிறைய முயற்சி எடுக்கணும். நம்ம நிறைய சாதன பக்தி பண்ணணும். அப்பதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். உலகில் உள்ள எங்களால் பௌதிக நாமங்களை வடிவங்களை மட்டுமே உணர முடியும் 100%. இந்த உலகத்துல we are seeing the material scenarios only. அதனால இதை பத்தி தான் நம்ம வந்து அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம் நாம நினைக்க முடியும் இல்லையா. மேலும் கொஞ்சம் ஆன்மீகத்துல இருக்கிறவங்க வந்து பக்தனா இருக்கிறவங்களால ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்லயுமே இந்த பௌதிகத்துல இருந்து என்னெல்லாம் நம்மளை சுத்தி எவ்வளோ சங்கடங்கள் இருக்குன்றத வந்து உணர்வான். ஒருத்தன் வந்து if a person is on a material platform, he will not able to analyze the true issues of the material issue also. அதனால the counteracting for a material problem is not the material solution. counteracting எது, spiritual solutionல போனாதான் நமக்கு from the root we can take it out இல்லையா. அதாவது ஆன்மீகத்தை கொண்டுதான் நம்முடைய பௌதீக குறைகளையுமே பௌதீக அதாவது கஷ்டங்களையுமே நம்மளால வந்து நிவர்த்தியை வந்து தேட முடியும். அது அப்படின்னா நிவர்த்தி என்றது இந்த இடத்துல வந்து அந்த கஷ்டத்துல இருந்து நாம் எப்படி வரத்துக்கான ஒரு மார்க்கம் என்ன அப்படிங்கிறது. ஒரு கிணத்துல விழுந்த ஒரு நபர் அவர் வந்து வெளியில வரணும்னா ஒண்ணு வெளியில இருக்க யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா அந்த கிணத்துல இருந்து மேல வரதுக்கான படிக்கட்டு இருக்கணும் இல்லையா, கொஞ்சம் தூரத்துலயாவது எப்படியோ ஒரு முயற்சி செஞ்சு வரணும், இல்லைன்னா ஒரு கயிறாவது விடணும் இல்லையா. ஏதோ ஒரு முறையில அவருக்கு உதவி புரிந்தால் மட்டும்தான் அவரால் வெளியில வர முடியும். அதே போலதான் நம்முடைய இந்த பௌதீக வாழ்க்கையுமே. ஸோ இந்த பௌதீக வாழ்க்கை எனக்குரிய கிணற்றுல நாம விழுந்திருக்கோம், நமக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட். இப்போ வந்து கயிறு விட்டு மேல தூக்குறது வந்து ஒரு குரு இல்லையா, குருவனுடைய அனுகிரகத்தால அவருடைய வழி நடந்ததால நம்மளால வெளியில வர முடியும் இல்லையா. சில பேர் நானே முயற்சிக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அதனால வந்து மீண்டும் அங்கே அடிபட்டு இன்னொரு வாட்டி கீழே வெல்றதுலையுமே வந்து சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ இவ்வாறாக இறைவனுடைய கருணை குருவின் மூலியமாக நமக்கு கிடைக்க பெறும்பொழுது நமக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா. இல்லைனாக்கா அந்த பௌதீக செயல்களிலே உழண்டு கொண்டு ஒரு நாள் சுகம் ஒரு நாள் துக்கம், இதை வந்து நாம கண்டிப்பா அனுபவிக்கத்தான் வேண்டும். எந்த சுக துக்கத்தையுமே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இல்லையா, மனசை பக்குவப்படுத்தி அதை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய நிலையில நாம இருக்கணும்னா we have to perform devotional service. ஓகே, ஸோ மேலும் இதுவே எங்களுக்கு மிகுந்த புண்ணிய செயலாகும். திஸ் இஸ் அ கேட். உங்களது மங்களகரமான உயர்ந்த குணங்களை பேசுவதனால் மனித குலத்தின் பாவமெல்லாம் மறைகிறது. எப்படி நம்முடைய கெட்டிங் அதாவது பாவங்கள் வந்து we are getting entangled by our actions இல்லையா. ஆனா to get rid of the sins also by doing the devotional service it gets அதாவது டிசால்வ் ஆயிடும் இல்லையா. அதாவது நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே வந்து நம்மளை விட்டு நீங்கிவிடும். இதுவே எங்களுக்கு மிகுந்த புண்ணிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு அங்க புரோகிதர்கள் பேசுறாங்க. எங்களால் உமது இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிலையினை ஒரு பகுதியை மட்டுமே அறிய முடிகிறது. இறைவன் தரிசனத்தை பெற்ற பிறகு கூட ஏதோ ஒரு பகுதியை மட்டும்தான் பகவானை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும், முழுசா புரிஞ்சுக்க முடியாது. ஸோ ஈவன் த லார்ட் ஒன்லி நோஸ் அபவுட் இஸ் ட்ரூ செல்ஃப் இல்லையா. அவருடைய நிலை வந்து அவரால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அவருடைய ஆற்றல் இல்லையா, அன்லிமிட்டெட் பொட்டன்சிஸ், அளவிட முடியாத ஆற்றல், ஆம்னி பிரசன்ட், ஆம்னிசியன்ட், இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா. சர்வ வல்லமை, எல்லா இடங்களிலுமே வியாபித்திருப்பவர். ஸோ அவருடைய ஆற்றலை அவர் ஒருத்தரால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும் நம்மளால் முழுமையாக 100%, 100%. மற்ற யாராலுமே வந்து முடியாது. பொருளுரை உலகியல் உணர்வினால் முழுமுதற் கடவுளை அறிய முடியாது. அப்படின்னா இந்த பௌதிக தளத்திலிருந்து நம்மளால பகவானை வந்து புரிஞ்சுக்க முடியாது. அருவவாதியான சங்கராச்சாரியார் சொல்றார், நாராயணோ பரோ வியக்தா, அதாவது முழுமுதற் கடவுளான நாராயணர் மானுட கருத்திற்கு அப்பாற்பட்டவர். இவந்தோ அவர் ஒரு அருவத்தன்மை பற்றி எடுத்துரைச்சு சென்றிருந்தாலும்
அப்படிப்பட்ட பகவான் ஆதி நாராயணரா இருக்கக்கூடிய அவர் மனித, அதாவது மனித தல, இந்த உடல் தளத்திற்குமே அப்பாற்பட்டவர் அப்படின்னா இந்த பௌதிக தளத்திற்குமே அப்பாற்பட்டவர் அப்படிங்கிற அர்த்தம். மெட்டீரியல் வேர்ல்ட் இல்லையா? அவருக்கும் இந்த பௌதிக தளத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அவரோடு பிரிந்து வந்த இந்த ஜடசக்திகளால் ஆனது இந்த பௌதிக தளம். மேலும் அவரால் கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதுமே இஸ் a சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படிங்கிறதுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, முழுமுதற் கடவுளின் தோற்றத்தையும் பண்புகளையும் நம்மளால் யூகிக்க முடியாது. 100%. வேத இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டிருக்கும் பகவானின் உருவம் மற்றும் செயல்களை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்ம சமீதையில ரொம்ப அழகா இல்லையா, பிரம்மா பாடுறார் இல்லையா, சிந்தாமணி பிரகர சத்மசு கல்ப விருக்ஷா லக்ஷா விருதேஷு சுரபீர் அபிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சதசம்பிரம சேவியமானம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமஹம் பஜாமி இல்லையா. சோ சிந்தாமணி பிரகர சத்மசு கல்ப விருக்ஷம் இல்லையா. கல்ப விருக்ஷ மரத்துல இருந்து எது வேணாலும், இப்ப நம்ம மாமரத்துல இருந்து மாங்கனி மட்டும்தான் எடுக்க முடியும் இல்லையா. ஆனா அங்க அப்படி கிடையாது. அந்த கல்ப விருட்சத்துல இருந்து நமக்கு என்ன வேணாலும் கிடைக்கும் இல்லையா. சிந்தாமணி கல் அங்க அலங்காரத்துக்காக, ஐஸ்வர்யத்திற்காக கிடையாது. இட் இஸ் நாட் அட் ஆல் கன்சிடர் ஆஸ் ஐஸ்வர்யா. அங்க அதாவது சும்மாவே, அதாவது எங்க வேணாலும் ரோடே சிந்தாமணிகள்ல தான் இருக்கும். அந்த மாதிரி தட் மீன்ஸ் அந்த லெவலுக்கு அதனுடைய முக்கியத்துவம் மேன்மையாக அங்கே கருதப்படுவது கிடையாது. எங்கே? கோலோக விருந்தாவனத்துல இல்லையா. பசுக்களை காப்பவர் கோவிந்தன் இல்லையா. நமது விருப்பங்களை நிறைவேற்றுபவருமான ஆன்மீக வைரங்களால் கட்டப்பட்டு, அதாவது கற்ப விருட்சங்கள் சுற்றிலும் நிற்கும் உலகில் இருப்பவர் அந்த கோலோகத்துல கோடிக்கணக்கான லக்ஷ்மி தேவிகளால் சேவையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய கோவிந்தன் இல்லையா. அந்த கோவிந்தனை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மர் பாடுகிறார். அவரது உருவம், இயல்புகள் ஆகியன பற்றி வேத இலக்கியங்களால் படிப்பதாலும் இவ்வாறு நாம் இதெல்லாம் எதுக்கு பாகவதம் படிக்கிறோம்? பாகவதத்தை எதுக்கு படிக்கிறோம்? ஃபர்ஸ்ட் கண்டோவை எதை பத்தி சொல்றது? பாகவதத்தினுடைய புகழாரங்கள். பாகவதம் பகவான், அதாவது இந்த வேத பகவான் என்ன பண்ணார்? ஆக்சுவலி இந்த உலகத்துக்கு வரும்போது என்ன பண்றார்? அவரு பக்தர்களை ரட்சிக்கிறார் இல்லையா. அதர்மத்தை அழித்து தர்மத்தை ஸ்தாபிக்கிறார் இல்லையா. ஆனா அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கின பிறகு மீண்டும் அதே பழைய நிலைமைக்கு வரும் பொழுது இல்லையா, அந்த பிரபஞ்சத்தை வழி நடத்துறதுக்கான மார்க்கம் கண்டிப்பாக தேவை இல்லையா. அதனால பகவான் சொன்னார், நான் எங்க இருக்கேன்றது சொல்லியிருக்கார். சோ எங்கே ஆஃப்டர் பகவான் கோலோகத்துக்கு சென்ற பிறகு இந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எங்கே தஞ்சம் அடைந்திருக்கு? இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இந்த பாகவதத்துலதான் தஞ்சம் அடைந்து, தர்மம் என்பது இந்த பாகவதத்துலதான் தஞ்சம் அடைந்திருக்கிறது இல்லையா. சோ தர்மம் என்பது என்ன? ஒருத்தருடைய கடமைகளை பற்றி எடுத்துரைக்கிறது, அதுதான் தர்மம் இல்லையா. மதம் என்றால் தர்மம், தர்மம் என்றால் ஒருவருக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், அதுமே வர்ணாசிரமத்தின் அடிப்படையில நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்ர இந்த 4 வர்ணங்கள் அடிப்படையில அவரவர்களுடைய கடமைகளை எடுத்துரைக்கக்கூடியதுதான் இந்த பாகவதம் கூட. இது நமக்கு வழிநடத்தல், இது ஒரு கைடன்ஸ் ஆக்சுவலி. இதை நாம் எவ்வாறு நம்ம இதை நம்ம சமர்ப்பித்து நாம் இதை கேட்டுக்கொள்கின்றோமோ, சவணம் பண்றோமோ, அவ்வளவுமே நமக்கு வழிநடத்துதல் கிடைக்கும். சோ இதை நம்ம எங்கிருந்து கேட்கிறோம்? பகவானிலிருந்து. பகவான் 4 ஸ்லோகம் தான் சொன்னார். சதுர் ஸ்லோகி 3rd கேண்டோல நம்ம படிக்கிறோம் இல்லையா. யாருக்கு சொன்னார்? பிரம்மருக்கு சொன்னார். பிரம்மர் அதை யாருக்கு சொன்னார்? நாரத மகர்ஷிக்கு சொன்னார். நாரத மகரிஷி யாருக்கு சொன்னார்? வியாசதேவருக்கு சொன்னார். வியாசதேவர் யாருக்கு எடுத்துரைத்தார்? தன்னுடைய பிள்ளையான சுகதேவ கோஸ்வாமிக்கு எடுத்துரைத்தார் இல்லையா. சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மகாராஜுக்கு எடுத்துரைக்கிறார். ஆனால் அந்த இடத்துல கூட்டமாக அநேக ரிஷிமுனிகள் எல்லாமே நாரத மகரிஷி உட்பட அங்க இருக்காங்க. ஓகே, ஸ்ரீ ரூப கோஸ்வாமி சொல்றார் இல்லையா. ஏதாவது இது பக்தி ரசாமிரத சிந்துல நம்ம படிக்கிறோம். அதாவது 1.2.234 இந்த ஸ்லோகம், அதாவது இது மனப்பாட ஸ்லோகம். அத்த கிருஷ்ண நாமாதி இல்லையா. இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அத்த கிருஷ்ண நாமாதி நா பவேத் கிரகாயம் இந்திரியைஹ சேவோன்முகி ஜிவ்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புராய் ஆதக. அதாவது ஒருத்தர் இந்த பௌதிக புலன்கள் கிருஷ்ணனுடைய நாமம், ரூபம் இல்லையா,
செயல்கள் மற்றும் லீலைகளை வந்து பௌதீக தளத்திலிருந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எப்பொழுது இந்த புலன்களை அந்த ஜீவன் வந்து இல்லையா பிரசாதத்தை ஸ்வீகரிக்க தன்னுடைய கைகளையும் அந்த வாயையுமே வந்து உபயோகப்படுத்துறது, பகவானுடைய நாமங்களை சொல்வதற்கு இந்த வாய் இல்லையா இந்த நாக்கை வந்து வந்து நம்ம உபயோகப்படுத்துறோம், பேசுறோம் இல்லையா, பேசுதல், உண்ணுதல், அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய தொண்டு புரியறதுக்காக நம்முடைய உடலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாடி இட் இஸ் யூஸ்டு. அப்போ என்ன ஆகும்னாக்கா பகவானுடைய உண்மையான அதாவது அவருடைய அந்த நாமத்தினுடைய மகிமை இல்லையா, அவருடைய ரூபத்தினுடைய மகிமை, அவருடைய செயல்களுடைய மகிமை, அவருடைய லீலைகளுடைய மகிமையை உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அந்த ஜீவனுக்கு கிடைக்கப்படும். எப்போ நாம் இதெல்லாம் உபயோகப்படுத்தலையோ அப்ப இறைவனை பற்றியான அந்த இது வந்து நமக்கு முழுமையாக தெரிவதற்கான வாய்ப்பு என்பது கிடையாது. அதனால நாம அதை கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சோ நமது ஐம்புலன்களினால் நம்ம பௌதிக தளத்தில் இருந்து கொண்டு ஆன்மீகத்தை உணர்வது என்பது சாத்தியக்கூறே கிடையாது. அதுதான் அர்த்த கிருஷ்ண நாமாகின்றது சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. நாம அந்த தளத்திற்கு போனாதான் இல்லையா. அதனால்தான் பிரபுபாதருக்கு இன்டர்வியூல கொஸ்டின் கேட்கும் பொழுது who is God or what God, அதாவது கடவுளை பற்றி, கடவுளை நீங்க பார்த்திருக்கீங்க, have you seen the God அப்படின்னும் பொழுது பிரபுபாதர் சொன்னார், எஸ் ஐ ஹவ் seen the God. அப்ப நாம எல்லாருமே கடவுளை பார்க்கல, அப்போ அதுக்கான விளக்கத்தையுமே கொடுத்திருக்காரு. நம்மளுடைய குவாலிஃபிகேஷனை நாம அதிகப்படுத்தினாதான், இது ஜெனரல் குவாலிஃபிகேஷன் கூட, நாம் எந்த உத்தியோகத்தை செய்தாலும் அதற்கு ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உண்டு இல்லையா. டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு எம்பிபிஎஸ் எம்டி ஆகணும், என்ஜினியர் ஆகிறதுக்கு ஒரு பிஇ இல்லையா, ஒரு கட்டடக்கலை நிபுணர் ஆகணும்னாலும் இல்லையா அதுக்கு ஒரு ஆர்கிடெக்சர் டிகிரி, இப்படி ஒவ்வொன்றுமே நாம வந்து அன்றாட வாழ்க்கையில நாம இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாதான். எதுவுமே குவாலிஃபைடு இல்லாம ஒரு இடத்துல நம்ம வந்து அந்த செயலை எடுத்து நடத்த முடியுமா, அதுக்கு அங்கீகாரமே கொடுக்க மாட்டான் இல்லையா. எனக்கு எல்லாமே கட்டடக்கலையே தெரியும், நானே போயிடலாம். இப்போ நிறைய பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் கட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதுல எல்லாமே குவாலிட்டியா தான் பில்டிங் கட்டுறாங்களா, நோவே. எங்க இந்த ஆர்கிடெக்ட் அதுக்கப்புறம் இந்த சிவில் இல்லையா சிவில் இன்ஜினியர் வச்சு அந்த பிளான் எல்லாமே பண்ணி எக்ஸிக்யூட் பண்றாங்களோ, அங்கே தரம் வாய்ந்த பொருட்களை உபயோகப்படுத்தி கட்டிடம் கட்டுறார்களோ, அது இப்ப இந்த மாதிரி கட்டிடங்கள் 20 வருஷம் இருந்தாக்கா அது ஒரு 60-70 வருஷமே அந்த கட்டிடங்கள் இருக்கும், அந்த அளவுக்கு லைஃப் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பிளானிங் எக்ஸிகியூஷன் எல்லாமே ஒரு குவாலிஃபைடு பர்சனால செய்யப்படுகிறது இல்லையா. அது போல டு டேக் த தர்ஷன் ஆஃப் த லார்ட் ஆல்சோ வி ஷுட் பி குவாலிஃபைட், ஹவு மச் பியூர் வி ஹார் இல்லையா. ஸோ அப்பதான் அவரை பத்தி புரிஞ்சுக்க முடியும். பகவான் வந்து எப்பவுமே காட்சி தருவார், ரெடியா தான் இருக்கார். ஆனா நாம குவாலிஃபை ஆகிறதுக்கான பிரயத்தனம் நாம பண்ணணும். வி ஷுட் புட் அவர் எஃபர்ட்ஸ் டு பிகம் குவாலிஃபைட். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வித்தவுட் எஃபர்ட்ஸ் அந்த குவாலிஃபிகேஷன் வரவே வராது. ஓகே, அதனால நம்ம பக்குவத்தை அடையணும்னா நாம இறைவனை பற்றி உணர்ந்தறிந்து அவருக்கு தொண்டு புரியணும். ஓகே, நம்ம ஈடுபாடு வந்து இறைவனை எண்ணிக்கொண்டு ஆற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து இந்த ஒரு பக்தி பண்ணாதான் பகவான் தர்ஷனம் கொடுப்பாருன்றதே கிடையாது. எதுவா இருந்தாலும் பகவான் சேவையாக இருந்தால் எதன் மூலியமா வேணாலும் பகவான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ப்ரோக்ராம் நடக்குது டெம்பிள்னா அங்க உட்கார்ந்து வேத மந்திரம் உச்சாடம் பண்ணக்கூடிய அவங்களுக்கு மட்டும்தான் பகவான் தர்ஷனம் கொடுப்பாரா, கிடையாது. செப்பல் ஸ்டாண்ட்ல வந்து சேவை பண்ணக்கூடிய ஒரு பக்தருக்குமே பகவான் தர்ஷனம் கொடுப்பார். எப்பொழுது அந்த சேவையை அவர்கள் வந்து சிரம் மேற்கொண்டு இது இறை தொண்டு என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் ஆற்றினார். ஓகே, அதனால வந்து எந்த செயல் பக்தி தொண்டை வந்து நம்ம வந்து அது மேன்மை அதாவது கீழாண்மை என்று நம்ம நினைக்கவே கருதவே கூடாது. ஓகே, ஸோ எல்லாமே பக்தி தொண்டு தான் அப்படின்னு எண்ணிக்கொண்டு ஆற்றும் பொழுது அதுல நம்ம சின்சியரா எப்படி இல்லையா, வி நீட் சின்சியாரிட்டி இல்லைன்னா பக்தியில வந்து. மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம், அதாவது இந்த பூலாம் இது பண்றாங்க, சேல் பண்றாங்கல்ல, அந்த பூ சேல் பண்றவங்க யாருமே சாமி பாக்குறது கிடையாது, அபிஷேகத்தை கூட பாக்குறது கிடையாது, அவங்க மாட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ருத்ரம் வாசிக்கிறவங்க எல்லாருமே வந்து சாமி பார்க்க மாட்டாங்க, ருத்ரம் வாசிப்பாங்க. அவங்களுக்கும் கடவுள் வந்து இது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். நீங்க டோன்ட் கோ டு ஸ்பெசிபிக். ஓகே, எதுவுமே நம்ம பூ விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு இல்லை, அவங்களுடைய வியாபாரம். ஓகே, எஸ், இறை தொண்டுல அதுல ஒரு பகுதி இருக்கலாமே ஒழிய அது 100% எடுத்துக்க முடியாது. ஓகே, அதே மாதிரி வந்து ஒரு வேத உச்சாரணம் பண்றவங்க வந்து அவங்க இறைவனை திருப்திப்படுத்தணும்ன்ற நோக்கத்தை எல்லாரும் கடவுளை பார்ப்பாங்க. போய் முதல்ல கடவுள் நமஸ்காரம் பண்ணிட்டு வியாபாரமே பண்ணுவாங்க. பட் இல்ல ஃபர்ஸ்ட் ஒரு தடவை போவாங்க. நம்ம மாதிரி ஃபுல்லாவே உட்கார மாட்டாங்க, வந்து அபிஷேகம் பார்த்துட்டு அலங்காரம் பார்க்க மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ டோன்ட் டைவர்ட் த டாபிக், டைவர்ட் பண்ணாதீங்க. அது எல்லாருக்குமே இறைவன் தர்சனம் என்பது காமன் தான். ஆனா
அந்த ஜீவன் எந்த அளவுக்கு முயற்சி பண்றதுன்றது தான் மிக முக்கியம். நோக்கம் என்பது மிக மிக இன்டென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ நோக்கமே இல்லாம நம்ம வந்து பக்தி பண்ணணும்னா இறைவனுக்கானது அப்படிங்கிற அந்த பக்தி இருக்கணும். ஓகே, ஸோ இன்டென்ஷன் இஸ் ஃபார் த ஃபேவரபிள் சுச்சுவேஷன் டு த காட். அவரையே திருப்திப்படுத்தக்கூடிய செயல்ல நாம் ஈடுபட வேண்டும். அப்படிப்பட்ட இதுக்கு தான் அவங்களுக்கு தான் வந்து இறைவன் தரிசனம் பெறுவாங்க. அவங்க பூ விற்கிறாங்களா இல்லை வந்து நாம உச்சாடனம் பண்றாங்களான்றது கிடையாது. அவங்களுடைய இப்போ வேத சாஸ்திரங்களை வந்து அதாவது படிக்கக்கூடியவங்க வந்து இறைவனை திருப்திப்படுத்தணும், ஹீஸ் அ சுப்ரீம் என்ஜாயர் அப்படிங்கிறத எண்ணிக்கொண்டு வேத உச்சாரணங்களை செய்தால் கண்டிப்பாக இறைவன் தரிசனம் அவங்களுக்கு உண்டு. அதுவே வந்து கடமைக்காக மட்டுமே வந்து அந்த செயல்படும் விதத்துல வந்து நம்ம வந்து ஈடுபாடு இல்லைன்னா கண்டிப்பா அந்த வேத உச்சாரணங்களுடைய பலிதம் வந்து உச்சாரணத்திற்கு வேணா இருக்குமே ஒழிய இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக இருக்காது. நம்ம நோக்கத்தை கொண்டு வரணும். யூ ஷுட் நாட் கோ ஃபார் த ஸ்பெசிபிக் திங்ஸ். ஓகே, எந்த ஒரு பக்தி தொண்டுமே இறைவனை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருந்தால் மட்டுமே அது வந்து நமக்கு முழுமை பெறும். மேலும் இறைவனை தரிசனம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எப்போ நோக்கம் வந்து இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக இல்லையோ அந்த அந்த யோகம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நீங்க ரொம்ப என்னது பியூரா ஆர்கானிக் கீயா வாங்கிட்டு வந்து நம்ம கொட்டினாலும் கூட அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஓகே, ஸோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ நாம் உயர் அதிகாரம் பெற்றவர்களிருந்து சாஸ்திரங்கள் கேட்பதன் மூலம் அறிகின்ற அவர் கூற்றுகளின்படி முழு முதற்கடவை அறிதல் வேண்டும். பகவானின் உருவங்களையோ பண்புகளையோ நம்மால் கற்பனை செய்யவோ கற்பித்து கூறவே ரொம்ப அழகா சொல்லிட்டார் இல்லையா? நம்ம மனசுல போயிட்டு பகவான், நான் இன்னைக்கு கோயில்ல அர்ச்சனை பார்த்துட்டு வந்தேன், பகவானுடைய இப்ப நம்ம இங்க வாசிக்கும் பொழுதும் அந்த வர்ணனையும் அதே மாதிரிதான் இருந்தது. ஓகே, நம்ம மனசுல நினைச்சிட்டு ஓகே இந்த பிம்பத்தை வந்து நம்ம ஆழ பதிய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தியானம் பண்றது மிக அபத்தமான ஒன்று. தானாகவே அந்த ரூபம் வந்து நமக்கு தோன்றப்பட வேண்டும். அதற்கு நாம முயற்சி பண்ணணும். பக்தியை வந்து பக்குவமா செய்யறதுக்கு அந்த முயற்சி செய்தாலே போறோம். இறைவன் எந்த ரூபத்துல நமக்கு தரிசனம் கொடுக்கணுமோ கண்டிப்பா கொடுப்பேன். ஓகே, ஸோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ இங்க நான் கரெக்டா நீ கரெக்டான்னு பேசுறதை விட we should perform the devotion service without any personal interest. Okay, so the devotion service should be favorable to the supreme personality of Godhead. ஸோ ஃபேவரபிள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு அனுகூலமாக இல்லையா? அனுகூலியஷ சங்கல்பம் பிரதிகூலியஷ வர்ஜிதம். ஸோ இந்த சரணாகதியினுடைய அந்த 6 விதமான நிலைகளை பற்றி நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ அப்படி அந்த ஒரு பாவத்தை கொண்டு நாம பக்தி கொள்ளணும். இல்லைன்னா அந்த பக்தி முழுமை அடையாது, அவ்வளவுதான். அதனால நீங்க அத பக்தி முழுமை அடையலன்னு மட்டும் தான் நீங்க தெரிஞ்சுக்கணுமே ஒழிய அதை பக்குவப்படுத்துறதுக்கான மார்க்கம் என்னன்றதை நீங்க தேடிக்கணும். பரிஜனானுராக விரசித சபல சப்த சலில சித கிலசய துலசிகா துர்வாங்குரை அபி சம்பிருதயா சபர்யா இல பரம பரிதுஷ்யசி. இப்ப பரமபுருஷ பகவான் இப்ப வந்து இன்னும் அவங்க புகழாரங்களை சூட்டி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதாவது பிராமணர்கள் இல்லையா, நீர் எல்லாம் நிறைந்தவராக எல்லாமே உண்டு பகவான்கிட்ட. உமது பக்தர்கள் தம்மை மறந்த நிலையில் இல்லையா நடுங்கும் குரலுடன் துளசி இலை, அதாவது தம்மை மறந்த நிலை அப்படின்னா பகவானை மறக்கல, தன்னுடைய நினைவு முழுவதும் தான் யார் என்பதையுமே மறந்து வெறும் இறைநிலையில வந்து தன்னை வந்து நிலைப்படுத்தி கொண்டு இல்லையா. அப்ப இந்த 8 விதமான ஏதாவது சொல்லுவாங்க அறிகுறிகள் இல்லையா, கண்ணில் தாரதாரையா தண்ணி வர்றது, உடல் நடுக்கம் இல்லையா, மயிர்கூச்சம் இல்லையா, ஸோ இந்த மாதிரியான இதெல்லாமே நமக்கு ஏற்படும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அதாவது யார் பக்தி இந்த மாதிரி நிலையில பண்றாங்களோ அது கண்டிப்பாக ஏற்படும். ஓகே, ஸோ அப்படி அந்த குரலுடன் துளசி இலை, ஒரு நீர், இந்த மாதிரி வந்து புஷ்பம், அடுத்து வந்து பழங்கள், இதை வச்சு அவங்க வந்து புதிதாக வளர்ந்த பொருட்கள் போன்றவற்றை கொண்டு உண்மை வழிபடுத்தல் நீர் உறுதியாக மகிழ்வீர். பகவான் அங்கே வெறும் அன்பு மையம் கொண்ட நைவேத்தியத்தை தான் விரும்புறார். நாட் பை என்கிட்ட எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வெரைட்டி பண்ணி பகவானுக்கு வந்து வைக்கணும்னு பகவான் வந்து வேண்டவில்லை. ஸோ அவருக்கு உணவு கூட நம்ம கிட்ட தேவை கிடையாது. அதை நமக்கு பாவம் நீங்கிய உணவாக கொடுக்கணுன்றதுக்காக தான் அதை ஸ்வீகரிக்கிறார். அப்பதான் நாம பாவ விளைவுலேருந்து விடுதலை பெறுவோம் இல்லையா. இட் இஸ் ஸோ அதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். வாட் எவர் டிவோஷனல் சர்வீஸ் நாம் எந்த பக்தி தொண்டு புரிந்தாலும் அதனுடைய பலனை நமக்கு தான் பகவான் கொடுப்பார், நாம கேட்கலன்னாலும். அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும்.
முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்த ஒருவனுக்கு பெருநிதியமும் கல்வியும் செல்வமும் தேவையில்லை இல்லையா? ஒருவன் அன்பினாலும் மெய்மறந்த நிலையிலும் முற்றிலும் தன்னை இழந்தான் என்றால் இல்லையா, தன்னுடைய அதாவது மனதில் முழுவதுமே இறைவன் வியாபித்திருந்தால் மட்டும்தான் இந்த நிலை ஏற்படும். அவரிடம் அர்ப்பணிக்க நீரு மலர் மட்டுமே போதும் இல்லையா? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் படிக்கிறோம் இல்லையா? ஏமா பக்தையா பிரயச்சதி படிக்கிறோம் இல்லையா? அன்பு அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் 9.26 சொல்லியிருக்கார். முழுமுதற் கடவுளை பக்தி தொண்டினால் மட்டுமே திருப்திப்படுத்த முடியும். சாட்டிஸ்பாக்சன் எப்படி பண்ண முடியும்? ஒன்லி பை த பியூர் டிவோஷனல் சர்வீஸ். அதை தவிர்த்து பகவான் வேற எதுவுமே நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது கிடையாது. அதனால்தான் இங்கு பகவான் பக்தியினால் மட்டுமே திருப்தி அடைவார், வேறு ஒன்றினாலும் அன்று என்று குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? கௌதமிய தந்திரம் தாந்திரா, ஓகே, கௌதமிய தாந்திரா அப்படின்ற அந்த நூலிலிருந்து தரத்திலிருந்து எடுத்துட்டு அதனுடைய வியாக்கியானத்துல அதாவது ஹரிபக்தி விலாசம் எனக்கூடிய அந்த புஸ்தகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. துளசி தளம் மாத்திரேன, வெறும் துளசி தளம் மாத்திரமே, ஜலஷ்ய ஸ்லுக்கேன, அதாவது இது அந்த 9.26 ஸ்லோகத்துக்கு ஈக்குவலண்டான இங்கேயுமே வந்து ஒரு மேற்கோள். ஓகே, இதுவும் ஒரு அங்க சுயமே பகவானே சொன்னார் பகவத்கீதையில. இதுவும் வந்து அந்த பர்டிகுலர் தாந்திரத்துல வந்து சொல்லப்பட்டதா இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுகிறது. விக்ரிணீதே ஸ்வம் ஆத்மானம் பக்தேப்யோ பக்தவக்ஷலா பகவானுக்கு பேரு இல்லையா? தன் பக்தர்கள் மிகவும் அன்புடையவராகும் இளம் கிருஷ்ண பகவான் கையளவு, அதாவது ஒரு சிறு கிளாஸில் தண்ணி, ஒரு துளசி தலை ஒரு தொண்டன் அர்ப்பணித்தான் என்றால் அதனை அவனுக்கு தன்னையே கொடுத்து விடுவார் பகவான். அப்படின்னா விலைக்கு வாங்கப்படுவது அங்கே பாவம் இல்லையா? பரமபுருஷ பகவான் தன் பக்தன் மீது அளவற்ற கருணை உடையவர், கம்பேஷன். இப்ப நம்ம எல்லாரையுமே வந்து ஒரு ஆத்மாவாக நினைக்கக்கூடிய தன்மைக்கு நாம் ஒருத்தர் வந்து மேன்மை உரிகிறோம் என்றால் அவர்களிடத்துல கருணை என்பது நிறையவே இருக்கும். ஓகே, மலரும் நீரும் கொண்டு ஏழை மனிதர்கள் பக்தியுடன் வழிபட்டால் கூட அவர் மிக்க மகிழ்ச்சி அடைவார். இங்க பொருளாதாரத்துல உயர்வா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த சூழ்நிலையுமே நாம் இறைவனை சேவிக்கலாம். ஓகே, இறைவன் பொதுவானவர் தான் இல்லையா? பக்தர்கள் மீது அவர் கொண்ட அளவற்ற அன்பே இதற்கு காரணம். ஏன்னா அதுவே போறோன்றார் பகவான். அதனாயாபினா பவத இஜயனோடு பார பரையா சமுசிதம் அர்த்தம் இஹோ பலவாமேக. பல்வேறு பொருட்களை கொண்டு வேள்விகளை உமக்கு செய்து உமது வழிபாட்டில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இப்ப அவங்க சொல்றாங்க, இந்த வழிபாட்டுல எல்லாத்தையுமே நாங்க அர்ப்பணித்திருக்கோம். ஆயினும் மேலாண்மை மிக்க உம்மை திருப்திப்படுவதற்கு ஏராளமான ஏற்பாடுகள் தேவையில்லை என்று கருதுகிறோம். அதையுமே அவர்கள் உணர்கிறார்கள். சோ அங்கே நிமித்தமாக அவர்கள் யக்னங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? சோ ஆனா காரணம் என்னன்னா அந்த இடத்துல இவருக்கு நாபி மன்னருக்கு குழந்தை இல்லை, அதற்காக இதை வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பல்வேறு வகையான உணவுகளை ஒருவனுக்கு படைத்த போதிலும் அவனுக்கு பசி இல்லை என்றால் அவ்வுணவுகளால் பயனும் கிடையாது. அவனை ஸ்வீகரிக்கவே மாட்டான். இப்ப வயிறு ரொம்ப சாப்பிட்ட பிறகு நீங்க மீண்டும் வந்து பலகாரங்களை எல்லாம் கொடுத்தா யாராவது சாப்பிடுவாங்களா? கண்டிப்பா வாந்தி தான் வரும் இல்லையா? அதனால உண்ண முடியாது. அது போல மிக பெரிய வேள்வியில் நிறையவே நம்ம வஸ்துக்களை எல்லாம் நாம் போட்டாலும் அங்கே இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக ஆற்றுகின்றோம் என்ற உணர்வு கொண்டு ஆற்றவில்லை என்றால் அதனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது இல்லையா? ஏராளமான பொருட்கள் படைக்கப்படுகின்ற போதிலும் அங்கே கடவுள் மீது அன்போ பக்தியோ, லவ் அண்ட் டிவோஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். whatever we are offering to the God, even if you are offering a one glass of water with love and devotion we need to offer. அது இருந்தா மட்டும்தான் வந்து நாம வந்து இறைவன் அதையே வந்து ஸ்வீகரிச்சுக்குவார். ஓகே, எங்கே அன்பு இருக்கிறதோ பகவான் அங்க வந்துருவார். ஓகே, நம்மிடமிருந்து அவர் எதையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. இஸ் செல்ஃப் கண்டெய்ன்ட் இல்லையா? ஆல்ரெடி எல்லாமே உண்டு அவர்கிட்ட. ஆயினும் நாம் அவருக்கு சிறிது நீரு, அந்த 9.26 ஸ்லோகம் இல்லையா, துளசி தளம் இல்லையா, அடுத்து மலர், அதுக்கப்புறம் ஒரு பழம், இதெல்லாம் கொடுத்தா கூட பகவான் ஏத்துக்கிறார். சோ பக்தி தொண்டானது முழுமுதற் கடவுளை மகிழ்வுறச் செய்ய ஒரு சிறந்த வழியாகும். இட் இஸ் ஒன் ஆஃப் த வேஸ் இல்லையா? டிவோஷனல் சர்வீஸ் வந்து நமக்கு வந்து இறைவனை திருப்திப்படுத்துறது, இறைவனை ஆனந்தப்படுத்துறதுக்கு ஒரு மார்க்கம். ஆக்சுவலி புரோகிதர்கள் தாங்கள் பக்தி தொண்டும் என்னும் பாதையில் செல்லவில்லையோ, தாம் செய்த வேள்விகளினால் பகவான் திருப்தி அடையவில்லையோ என்று நினைத்து மிகவும் வருந்தினார்கள். சோ ஏன் பகவான் வந்தார் அப்படிங்கிற ஒரு பயம், தர்ஷனம் கொடுக்கறதுக்கு தான் வந்தார்ன்றதை பத்தி அவங்க யோசிக்கலாம். சோ சடன் என் புரோகிதர்கள் தாங்கள் அப்படின்னா என்ன மாதிரி? தாங்கள் பக்தி தொண்டில் திருப்தி கொள்ளவில்லை அப்படின்னா
புரோகிதர்கள், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கலாம், அதாவது அதாவது கோர்வையா பண்ணியிருக்க முடியாது. புரோகிதர்கள் தாங்கள் பக்தி தொண்டு என்னும் பாதையில் செல்லவில்லை அப்படின்னா நமக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா? நம்ம ஒரு செயல் செய்யும் பொழுது நம்ம செய்யறதெல்லாம் ரைட்டான்றது ஒரு டவுட் வரும் இல்லையா? அந்த ஒரு இதுதான் அவங்க உணர்கிறார்கள். ஸோ நாம செய்ததெல்லாம் கரெக்டா, அதுக்கப்புறம் வந்து நாம பகவான் திருப்தி அடைஞ்சிருக்காரா அப்படிங்கிற ஒரு உணர்வு. ஆனா சந்தேகம் என்பது தன்னுடைய செயல்களால் பகவான் ஓகே. நமக்கு கூட ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க வந்து தியானிச்சுனே இருக்கும் பகவான் சடனா உங்களுக்கு காட்சி கொடுத்தா என்ன நினைப்பீங்க? உண்மையிலே பகவான் காட்சி கொடுத்தாரா இல்லையா? நாம அந்த அளவுக்கு நம்ம பக்குவம் ஆயிட்டோமா? நம்ம பக்தி தொண்டு அவ்வளவு மேன்மை ஆயிடுச்சா என்ன? இப்படி நினைக்க மாட்டோம். ஏன்னா நிறைய வாட்டி நம்ம தப்பு தான் பண்றோம் இல்லையா? we are doing mistakes only. அப்படி இருக்கும்பொழுது பகவானுடைய தரிசனம் வந்தா அது உண்மையான தரிசனம் தானா? பகவான் தான் வந்து நமக்கு தரிசனம் கொடுத்தாரா அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அது போல இங்க புரோகிதர்கள் எண்ணுகிறார்கள். அவ்வளவுதான். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम